முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன் உன் முத்தான தத்துவம். ஓம் முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, உன்னை நினைச்சு நான் கவலைப்படுறதா இல்லை வருத்தப்படுறதா? உன் மனசுல இருக்க சங்கடங்கள் ஒன்னா ரெண்டா? உன் மனசுக்கு வர துன்பங்கள் கஷ்டங்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்க, அதையே நினச்சி மனசை இறுக்கிக்கிட்டு நீயே உனக்கு ஏற்படுத்திக்கிட்ட கஷ்டங்களும் மன வேதனைகளும் தான் அதிகமாக இருக்கு. உன்னோட தங்க பிள்ளை, உன்னோட கஷ்டங்களும் துன்பங்களும் கண்ணில் விழுந்த தூசு மாறி அதை நீ கசக்குனாதான் அது உனக்கு வலியை ஏற்படுத்தும். அது மாதிரி தான் நீ உன்னோட துன்பத்தையே நினைக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் நான் உனக்கு கொடுக்குற விஷயங்களை உன்னால் சரியாக புரிஞ்சிக்கவே முடியல என் செல்லமே. ஒவ்வொரு முறையும் நீ என்னை பார்க்கும்போதும் கண்ணில் ஆனந்தமும் மனசில் வேதனையும் தெரியுதே. எனக்கு என்னோட செல்ல பிள்ளையா இருக்க நீ வேதனைப்படலாமா? உனக்கு நான் இருக்க தங்கமே. இப்போ உனக்கு நடக்கிற விஷயங்கள் கழுத்தை நெரிக்கிற கயிறு மாதிரி கூட இருக்கலாம். உன்னோட தைரியத்தையும் நம்பிக்கையும் ஒருபோதும் இழந்துடாத. உன் மேலே வைக்கும் நம்பிக்கை அப்படிங்கிறது என் மேலே வைக்கும் நம்பிக்கையாகும். நிச்சயமா எல்லா பிரச்சனைகளின் விளிம்பிலிருந்தும் வெளியே வந்துடுவ. வாழ்க்கை மிகவும் எளிமையானது என் தங்கமே. நீ எதை கொடுக்கிறையோ அதையே திரும்ப பெறுவ. நாம் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னோட எதிர்காலத்தை தீர்மானிக்குது. அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எதிர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்காத. எனக்கு கிடைக்காது, இது என் வாழ்க்கையில் நடக்காது அப்படிங்கிற எதிர்மறையான எண்ணங்களை அடியோடு ஒழிச்சிரு. எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும், எனக்கு எல்லாம் நல்லதாகவே கிடைக்கும் அப்படிங்கிற நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான வார்த்தைகளும் உனக்கு எல்லாமே கிடைக்க செய்யும், எல்லாமே நடக்க செய்யும். உன்னோட பயத்தையும் கவலைகளையும் ஒதுக்கி வச்சுட்டு முருகப்பெருமான் அப்பாவின் குழந்தையா தைரியமாக முன்னாடி போ. நீ தைரியமாக முன்னாடி போகும்போது உன் பக்கத்தில் உனக்கு முன்னாடியும் பின்னாடியும் உன் முருகப்பெருமான் அப்பா நான் இருப்பேன். இனிமேல் நீ வச்ச நம்பிக்கையோடு ஒவ்வொரு காரியமும் நீ செஞ்சாலும் அது வெற்றியாகவே மாறும். நீ இழந்தது எல்லாத்தையும் உனக்கே திரும்ப கொடுக்கும். கலங்கி நிற்காத. உன்னோட கவலை எல்லாமே தானாகவே மாறிடும். சந்தோஷத்தை தேடாத, சந்தோஷம் உன்கிட்ட தான் இருக்கு. தேடாத, நிம்மதி உன்கிட்ட தான் இருக்கு. நீ நிம்மதி சந்தோஷத்தை ஒதுக்கி வச்சுட்டு கவலைகளை உன் கூட சேர்த்துக்கிட்டே இருக்கனால தான் இப்போ வரைக்கும் உனக்கு தைரியமாக இல்லை, சந்தோஷமாக இருக்க முடியல, நிம்மதியாகவும் இருக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க. அதனால உன்னோட கவலைகளையும் துக்கத்தையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் உன்னோட முருகப்பெருமான் அப்பாவாக இருக்க என்கிட்ட உன்னோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு என்கிட்ட விட்டுரு. நான் பார்த்துக்கிறேன். உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியும் உனக்கு நான் கொடுப்பேன். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. என் தங்கம், நீ எப்பவும் கவலைப்படாமல் இருக்கணும். உனக்கானது எல்லாத்தையும் இந்த முருகப்பெருமான் அப்பா நான் கிடைக்க செய்வேன். உனக்கு கிடைக்கிற மாதிரி நிச்சயமாக எல்லா நன்மையும் உன்னை தேடி வர செய்வேன். நீ நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும் என் செல்லமே. நீ நம்பிக்கையோடு இருப்பேங்கிற நம்பிக்கையில் இப்போ நான் என்னோட இடத்துக்கு போகிறேன். திரும்பவும் வருவேன் உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் உன்னோட வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வரதுக்காகவும். நல்லதே நடக்கும் என் செல்லமே. எதுக்கும் கவலைப்படாமல் கண் கலங்காமல் இரு.